ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாசிப்பருப்பு பீஸா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல பாசிப்பருப்பு 1 கப் எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. பாசிப்பருப்பு ஊறுறதுக்குள்ளே பீஸா டாப்பிங்க்கு தேவையானதை செஞ்சிடலாம். அதுக்கு 5 மஷ்ரூம் எடுத்து மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ரெட், எல்லோ, க்ரீன் கேப்சிகம் எடுத்து ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு வெங்காயம் எடுத்து ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கோங்க. 100 கிராம் பன்னீரை க்யூப் ஷேப்பாக கட் பண்ணிக்கோங்க. கார்ன் 1/4 கப்பு, பீஸா சீசனிங் 1/2 டீஸ்பூன், சில்லி ஃப்ளேக்ஸ் 1/2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூடானதுக்கப்புறம் அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், மஷ்ரூம், கார்ன், கேப்சிகத்தை போட்டு 4 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. ரொம்ப வதக்க வேணாம். இப்போ அதில் 1/2 டீஸ்பூன் உப்பு, பீஸா சீசனிங், சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டு கலந்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அதே பேனில் 1/2 டீஸ்பூன் நெய் ஊற்றி அதில் பன்னீரை போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ரை பண்ண பன்னீரை நம்ம எடுத்து வச்ச காயோடு சேர்த்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ பீஸா பேஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஊற வச்ச பாசிப்பருப்பை தண்ணி இல்லாமல் வடித்து அதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச மாவில் 2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1/2 டீஸ்பூன் உப்பு, 3 டேபிள் ஸ்பூன் ரவை, 1 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஊற்றி எல்லாத்தையும் கலந்து எடுத்துக்கோங்க. மாவு கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. இந்த மாவு இட்லி மாவு பதத்திற்கு இருக்கணும். இப்போ ஒரு நான்ஸ்டிக் பேனில் லேசாக எண்ணெய் தடவி மாவை ரவுண்டாக கெட்டியாக ஊற்றிக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு குறைச்சிருங்க. அடிப்பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டு பீஸா சாஸ் தடவி ஒரு ஃபோக் வச்சு சுற்றி வர குத்திக்கோங்க. அதில் துருவின மோசரலா சீஸ், பீஸா சீசனிங், சில்லி ஃப்ளேக்ஸ் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அது மேலே வதக்கிய காயும் பன்னீரையும் தள்ளி தள்ளி வச்சு அதுக்கு மேலே திரும்ப துருவின சீஸ், பீஸா சீசனிங், சில்லி ஃப்ளேக்ஸ் தூவி பேனை மூடிடுங்க. அடுப்பை குறைச்சி லோ ஃப்ளேமில் 5 to 7 மினிட்ஸ் வைங்க. சீஸ் நல்லா உருகினதுக்கப்புறம் வெளியே எடுத்து கட் பண்ணி பரிமாறுங்க.